நாம் இன்னைக்கு கிருஷ்ணா புக் ரீடிங்ல வெளியில இருக்கிறேன். ஒரே நிமிஷம். நாம் இன்னைக்கு கிருஷ்ணா புக் ரீடிங்ல வெளியில இருக்கிறேன். ஒரே நிமிஷம். நாம் இன்னைக்கு கிருஷ்ணா புக் ரீடிங்ல வெளியில இருக்கிறேன். ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு கிருஷ்ணா புக் ரீடிங்ல வெளியில இருக்கிறேன். ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. यशोमति नंदन ब्रजवरुणाकर यशोमति नंदन ब्रजवरुणाकर गोकुल रंजन काना यशोमति नंदन ब्रजवरुणाकर गोकुल रंजन काना गोपी पारणदन मदन मनोहर गोपी पारणदन मदन मनोहर कालिय दमन विधान कालिय दमन विधान यशोमति नंदन ब्रजवरुणाकर यशोमति नंदन ब्रजवरुणाकर गोकुल रंजन काना अमल हरि नम हमिय विलास विपिन पुरंदर नवीन नगर बोर अमल हरि नम हमिय विलास विपिन पुरंदर नवीन नगर बोर बंसी बदन सुवासा बंसी बदन सुवासा प्रजजन पालन असुर कुल नाशन ब्रजजन पालन असुर कुल नाशन नंद गोदानर कोवला नंद गोदानर कोवला गोविंद माधव नवनीत तस्कर गोविंद माधव नवनीत तस्कर सुंदर नंद गोपाला सुंदर नंद गोपाला यमुन तटचर गोपी बसन हर यमुन तटचर गोपी बसन हर रास रसिक कृपा मोया रास रसिक कृपा मोया श्रीराधा वल्लभ वृंदावन नटबर श्रीराधा वल्लभ वृंदावन नटबर भक्ति विनोद आश्रय भक्ति विनोद आश्रय यशोमति नंदन ब्रजवरुणाकर यशोमति नंदन ब्रजवरुणाकर गोकुल रंजन काना गोकुल रंजन काना हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम
ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம, ராம ராம ஹரே ஹரே. எல்லோருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. நாம 82 எப்படி ரெண்டாவது கட்டுப்படுத்திருக்காங்க அத்தியாயம். அத்தியாயம் 82 அதுல அந்த லாஸ்ட் பேஜுக்கு முதல் பேஜ் மத்தாஜி, அந்த இதுல 82ல லாஸ்ட் பேஜுக்கு முதல் பேஜ் மத்தாஜி. அதாவது அது போலவே ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணர் கோபியர்களுக்கு வழங்கிய இவ்வறிவுரை. ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் கோபியர்களுக்கு வழங்கிய இவ்வறிவுரை கிருஷ்ண உணர்வை அப்பியசிக்கும் எல்லா பக்தர்களுக்கே பயன் தர வல்லது. ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் பிரிந்தும் இருப்பதான எண்ணற்கரிய அடிப்படையில் இத்தத்துவம் அமைந்துள்ளது. பகவான் தமது அருவ அம்சத்தில் நாம் எங்கு நிறைந்திருப்பதாக பகவத்கீதையில் கூறியுள்ளார். எல்லாம் அவரில் அடங்கியுள்ளன. எனினும் அவர் தாமதமாக எங்கும் இருக்கவில்லை. பிரபஞ்ச தோட்டம் கிருஷ்ணரின் சக்தியின் காட்சியே அன்றி வேறில்லை. சக்தி இல்லாத போது, அதாவது கிருஷ்ண உணர்வு இல்லாத போது நாமும் கிருஷ்ணரும் வேறுபட்டு நிற்கின்றோம். அதிர்ஷ்டவசமாக இந்த கிருஷ்ண உணர்வு இருந்துவிட்டால் அப்போது நாம் கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டு நிற்பதில்லை. கிருஷ்ண உணர்வை புதுப்பிக்கும் வழிமுறை பக்தி தொண்டாகும். ஜடசக்தி கிருஷ்ணரை விட்டு வேறான ஒன்றல்ல என்பதை பக்தன் புரிந்து கொண்டான். அவன் ஜடசக்தியையும் அதன் உப பொருட்களையும் பகவானின் சேவையில் ஈடுபடுத்த முற்படுவான். ஆனால் கிருஷ்ண உணர்வு இல்லாத போது அதை மறந்த உயிர்வாளி கிருஷ்ணரின் அம்சமாக இருந்தும் தன்னை ஜட உலகை அனுபவிப்பனாக தவறாக கருதி கொண்டு ஜடநிலையில் சிக்கி ஜடநிலையில் நீடிக்கும்படி ஜடசக்தியால் நிர்பந்திக்கப்படுகிறான். இது பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ளது. உயிர்வாளியை செயற்படும்படி நிர்பந்திப்பது ஜடசக்தியே என்றாலும் அவன் தன்னை தானே அனுபவிப்பவனாவன் என்று தவறாக எண்ணுகிறான். பகவான் கிருஷ்ணரின் ஆலயத்துள்ள அர்ச்ச விக்கிரகம் சச்சிதானந்த விக்கிரகமானதே கிருஷ்ணரே என்பதை பக்தன் நன்றாக உணர்ந்திருந்தால் அவன் ஆலயத்திலுள்ள மூர்த்திக்கும் செய்யும் பக்தி தொண்டு நேராக புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கு ஆற்றும் தொண்டேயாகும். அதுபோலவே ஆலயத்தில் உபகரணங்கள், மூர்த்திக்கு அளிக்கப்படும் உணவு, இவை எல்லாம் கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டவை ஆகாது. ஆச்சாரியர்கள் வகுத்துள்ள விதிமுறைகளை கடைபிடித்து மேலானவர்களின் போதனைகள் படி வழிபட்டால் கிருஷ்ண உணர்வு பெற்று கிருஷ்ணரை அறிவது இந்த ஜட இருப்பிலேயே சாத்தியமாகும். ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் வேறாகவும் இருக்கும் நிலை பற்றி கிருஷ்ணர் வழங்கிய போதனையை பெற்ற கோபியர்கள் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருந்து ஜட மாசுகளிலிருந்து விடுபட்டார்கள். ஜட உலகை தான் அனுபவிப்பதாக தவறாக கருதும் உயிர்வாளியின் உணர்வு ஜீவகோஷம் எனப்படும். அதாவது பொய் தன்னுணர்வின் சிறைப்பட்டிருப்பது என்று பொருள். கோபியர்கள் மட்டுமின்றி கிருஷ்ணரின் இந்த உபநோகத்தை பின்பற்றும் எவரும் உடனடியாக ஜீவகோஷம் என்னும் சிறையிலிருந்து விடுபடுகிறார்கள். முழுமையாக கிருஷ்ண உணர்வு இருப்பவன் பொய் தன்னுணர்விலிருந்து எப்போதும் விடுபட்டு இருக்கிறான். அவன் எல்லாவற்றையும் கிருஷ்ணரின் சேவைக்காக பயன்படுத்தி எந்நேரம் கிருஷ்ணரிடமிருந்து பிரியம் அளிக்கிறான். எனவே கோபியர்கள் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு பிரார்த்திக்கிறார்கள். அன்பார்ந்த கிருஷ்ணா, உமது நாபியிலிருந்து பிரம்மன் பிறப்பிடமான மூலத்தாமரை மலர் தோன்றியது. உமது மகிமைகளையும் சிறப்புகளையும் யாரும் அளவிட முடியாது. யோக சக்திகளில் சிறந்த ஞானிகளாகும் அவற்றை அறிய முடியாது. ஆனாலும் ஜட விருப்பம் எனும் இருண்ட கிணற்றினுள் விழுந்துள்ள கட்டுப்பட்ட ஆத்மா பகவான் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் சரணடைய முடியும். அவன் முக்தி பெறுவது நிச்சயம். கோபியர்கள் மேலும் கூறினார்கள், அன்பார்ந்த கிருஷ்ணா, நாங்கள் எப்போதும் குடும்ப காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறோம். எனவே நீர் எமது இதயங்களில் உதய சூரியனைப் போல வீட்டிருக்க வேண்டுமென்று உம்மிடம் பிரார்த்திக்கிறோம். இதுவே நீர் எமக்களிக்கும் மிகப்பெரிய வரமாகும்.
கிருஷ்ண உணர்வில் எப்போதும் மூழ்கியிருக்கும் கோபியர்கள் முக்தி பெற்ற ஆத்மாக்கள். அவர்கள் விருந்தாவனத்தில் குடும்ப காரியங்களில் அகப்பட்டு இருப்பதாக தோன்றுகிறார்கள். கிருஷ்ணரிடமிருந்து நீண்ட காலம் பிரிந்திருந்தாலும் விருந்தாவனவாசிகள் கிருஷ்ணரின் தலைநகரான துவாரகைக்கு சென்றுவிட விரும்பவில்லை. அவர்கள் விருந்தாவனத்திலேயே இருந்து தம் வாழ்வில் ஒவ்வொரு அடியிலும் கிருஷ்ணரை உணர்வதையே விரும்பினார்கள். கோபியர்கள் விருந்தாவனத்திற்கு வரும்படி கிருஷ்ணரிடம் வேண்டிக் கொண்டார்கள். கோபியரின் இந்த பரமான உணர்வு நிலையினை அடிப்படையில் சைதன்ய மகாபிரபுவின் போதனை அமைந்துள்ளது. அவர் தொடங்கி வைத்த ரத யாத்திரை உற்சவம் கிருஷ்ணரை மீண்டும் விருந்தாவனத்திற்கு அழைத்து செல்லும் உணர்ச்சி பாங்கில் அமைந்துள்ளது. கிருஷ்ணருடன் துவாரகைக்கு சென்று அவருடன் ராஜபோகத்துடன் வாழ்வதை ஸ்ரீமதி ராதாராணி விரும்பவில்லை. அவர் துவாரகைக்கு செல்ல மறுத்துவிட்டாள். ஆதியான விருந்தாவன குழுவில் சூழலில் அவருடன் வாழ்ந்து அனுபவிப்பதையே அவள் விரும்பினாள். கோபியரிடம் மிகுந்த பிரியம் கொண்டுள்ள பகவான் கிருஷ்ணர் என்றும் விருந்தாவனத்தை விட்டு செல்வதில்லை. கோபியர்கள் மற்றும் விருந்தாவனவாசிகளும் எப்போதும் முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருப்பதையே விரும்புகிறார்கள். பக்தி வேதாந்தம் எழுதிய கிருஷ்ணா என்னும் நூலின் 82ஆம் அத்தியாயமான கிருஷ்ணரும் பலராமும் விருந்தாவன வாசிகளை சந்தித்தல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ரொம்ப அழகான கருத்துக்கள் இதுல நம்ம வாசிக்கும் பொழுது, சோ இங்க இந்த இந்த ஸ்டோரி நம்ம என்ன சந்திப்பு அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணர் வந்து அந்த 17 வயசுல வந்து பிருந்தாவனத்தை விட்டு சென்றார் இல்லையா? சோ மதுராவுக்கு சென்றார், தாய் தந்தையை வந்து காப்பாற்றினார், கம்சனை வதைத்தார். இப்படி இதெல்லாமே வந்து நிகழ்ந்தது. அதன் பிறகு வந்து கோபியர்களுக்கு எப்பவுமே அவ கிருஷ்ணரை பிரிந்திருக்கின்றோன்ற ஏக்கம் என்பது கண்டிப்பாக இருந்தது. அதற்காக அவங்க என்ன பண்றாங்க, சந்திக்கிறதுக்காக வராங்க இல்லையா? பிருந்தாவனத்துல வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து வராங்க. சோ இந்த சூழ்நிலையில வரும் பொழுது கண்ணனை வந்து அவர்கள் அங்கேயே இருக்கணும், வரணும் அப்படிங்கறத வந்து வேண்டிக் கொள்ளும் பொழுது, அப்ப கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருக்கிறார். அந்த அறிவுரையில வந்து கடைசி பாகம் தான் நாம இங்க பாக்குறது. அதாவது உயிர்வாழின் உடல் இந்த 5 அடிப்படை பொருட்களின் கலவையே ஆகும். அதாவது பஞ்சமகா பூதங்களால் ஆனது இந்த உடல். அதாவது 24 பண்புகளுமே வந்து பௌதீகத்திற்கு சம்பந்தப்பட்டது அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார். தானே அனுபவிப்பாளன் என்ற தவறான கருத்தினை காரணமாக உயிர்வாழி ஜடநிலையில் அகப்பட்டு கொண்டிருக்கின்றான் இல்லையா? ஐ எம் த என்ஜாயர், ஐ எம் த டூயர் இல்லையா? நான் தான் செயல்படுகின்றேன், நான் தான் சுகிக்கின்றேன், நான் தான் உண்ணுகின்றேன், இப்படி ஒவ்வொன்றுமே நான் தான் செய்யறேன். நான் என்பது மமதை என்பது பொருள். எங்கே நான் எனது என்ற அந்த வார்த்தைகள் நாம அதிகமாக உபயோகப்படுத்துகிறோமோ அப்ப நாம இந்த உடலுக்கான உடல் தளத்திலிருந்து நாம் அதை பேசுகின்றோம் என்று பொருள். சோ அந்த ஒரு நிலையை நாம வந்து வெளியில வந்துடணும். அனைத்துமே அந்த இறைவனுடைய படைப்பு. இங்கே நாம சிறிது காலம் அதை உபயோகப்படுத்தி நாம இங்கேயே விட்டுட்டு போகிறதுக்கான அந்த ஒரு வாய்ப்பை மட்டும்தான் பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். அப்படிங்கறத வந்து அந்த உணர்வு நமக்கு எப்போ ஸ்ட்ராங்கா வருதோ அப்போ அனைத்துமே இறைவனுடையது என்று பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டம் நமக்கு கண்டிப்பா வரும் இல்லையா? அப்ப என்னுடையது அப்படின்றது இருக்காது. மேலும் உயிர்வாழி தன்னுணர்வு காரணமாக ஜடவிருப்பில் சிறைப்பட்டிருக்கின்றான் இல்லையா? தன்னுணர்வு அழகான வார்த்தை. சோ ஃபால்ஸ் ரியலைசேஷன் இல்லையா? அதாவது தன்னுணர்வே இல்லாத, தான் யார் என்பதையே வந்து உணராத ஒரு நிலையில வந்து அந்த ஜீவன் வந்து உடல் தளத்திலிருந்து நான் நீ அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு நிலையில வந்து அவன் செயல்படுகிறான். உன்னதமான பரம சத்தியமாகிய நான் உயிர்வாழியின் நிலையை கடந்து நிற்கிறேன். பகவான் இதை கடந்து உடல் தளத்தை கடந்து நிற்கிறார். ஆனால்தான் அவருக்கும் இந்த பௌதிக உலகத்திற்குமே பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தம் இல்லை இல்லையா? பூமி, அப்போ, அனலோ, வாயு இதெல்லாமே வந்து இந்த 8 ஜடசக்திகளுமே அவரிலிருந்து பிரிந்து வந்ததுதான் என்பதை நாம பகவத்கீதையிலுமே நாம வாசிக்கிறோம் இல்லையா? ஜடசக்தி, ஆன்மீக சக்தி ஆகிய இரு சக்திகளும் எனது உயரிய ஆளுகையின் கீழ் செயல்படுகின்றன. அண்டர் இஸ் சுப்ரீம் கண்ட்ரோல் இல்லையா? அவருடைய உயர்வான அந்த கட்டுப்பாட்டுலதான் இந்த பௌதிக உலகம் இயங்குகிறது, அந்த ஆன்மீக உலகமும் இயங்கிக் கொண்டிருக்கு. அது ஒரு முறை படைக்கப்பட்டது, அது அவ்வாறே இருக்கிறது. ஆனால் இந்த உலகம் படைக்கப்படும், ரட்சிக்கப்படும், மீண்டும் வந்து
மறையும் இல்லையா? அதாவது இறைவனுக்குள்ளேயே சென்று அந்த அதாவது என்ன அழியும் காலம் வரும்பொழுது, பிரளயம் மகா பிரளயம் வரும்பொழுது பகவானுக்குள்ளேயே சென்று இது அடங்கிவிடும். இப்படி அன்பார்ந்த கோபியரே, நீங்கள் இவ்வாறு துன்புறாமல் எல்லாவற்றையும் தத்துவ உணர்வோடு மேற்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அப்படின்னா இந்த அவங்க இருந்தது பிரேம இல்லையா? சோ பிரேம பக்தியில இருந்தாங்க. பகவான் அப்படிங்கிற அந்த உணர்வு கூட அவங்களுக்கு இருந்தது கிடையாது. ஆனா கிருஷ்ணர் இல்லாமல் தாங்கள் இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த உணர்வுல இருந்தாங்க. சோ எல்லாவற்றையுமே ஒரு பிராடர் வியூ, அதாவது பெரிய ஒரு நிலையில இருந்து நீங்க நோக்கணும். பெரிய கண்ணோட்டத்தோட நோக்கணும். அதாவது அவர் அவர் மட்டுமே, அதாவது பிருந்தாவனத்திலேயே இருக்கணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு, எப்பொழுதுமே அவரையே சுற்றி கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு வந்து அது வந்து ஒரு குறுகிய இது அமைப்புல வருது. ஆனா பகவான் இல்லை என்றாலும் அனைத்துமே நான் தான் என்பதை வந்து அவர் சொல்லும் பொழுது, எல்லாவற்றிலுமே அவரை காணக்கூடிய அந்த பக்குவத்தை நீங்கள் வந்து அடைய பெறணும் அப்படிங்கறது வந்து பகவான் சொல்றார். அப்படின்னா அவர்களிடத்திலிருந்து பகவான் எப்பவுமே பிரியல. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை நீங்க வரவழைச்சுக்கணும் அப்படிங்கறது வந்து பகவான் இந்த இடத்துல சொல்றார். அப்பொழுது நீங்கள் எப்பொழுதும் என்னுடன் இருப்பதை உணர்ந்து என்னை விட்டு பிரிந்திருக்கும் வருத்தத்தை உணர மாட்டீர்கள். இல்லையா? ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன். அதாவது பகவான் பிசிக்கலா கிடையாது அந்த இடத்துல. ஆனா மனதளவுல எப்பொழுதுமே தன்னோடு வாழக்கூடியதை வந்து கோபியர்கள் வந்து உணர்வார்கள் என்றதை பகவான் இந்த விளக்கத்தை கொடுக்கிறார். பகவான் கிருஷ்ணர் கோபியர்களுக்கு வழங்கிய இவ்வறிவுரை கிருஷ்ண உணர்வை அபியாசிக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பயன் தர வல்லது. அபியாசம் என்பது பழக்கப்படுத்திக் கொள்றது இல்லையா? சோ நாம் எல்லாருமே பழக்கப்படுத்திட்டு தான் இருக்கோம் பகவானை சேவிக்கிறதுக்கு. சோ இந்த அட்வைஸ் வந்து கோபியர்களுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் சேர்த்துத்தான் இல்லையா? பகவானை நம்ம இதுவரை சேவிச்சது கிடையாது அப்படின்னா அவரை உண்மையிலே தரிசனம் பெற்று நாம சேவிக்கல. ஆனா பக்தி மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். அவருடைய திருவடிகளுக்கு பண்றோம் இல்லையா? ஆனா அந்த அவரை சேவிக்கலையேன்ற அந்த ஏக்கம் என்பது நமக்கு, அவரை சேவிக்கணும்ன்ற அந்த பிரார்த்தனை இருக்கணும். ஆனா ஏக்கம் என்பது தேவையில்லை. சோ அவரே ஒரு நாள் நமக்கு கண்டிப்பா காட்சி கொடுப்பார் அப்படிங்கிற அந்த உறுதி வந்து மனசுல இருந்துட்டு கண்டினியூஸா வந்து அந்த உணர்விலேயே நாம் இருந்து செயல்படணும். ஓகே. சோ ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் பிரிந்து இருப்பதற்கான எண்ணற்கரிய அடிப்படையில் தத்துவம் வந்து அமைந்துள்ளது. அதாவது அச்சிந்த பேத அபேத தத்துவத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. பகவான் நமது அருவ அம்சத்தில் இல்லையா? அது என்ன வந்தது? அச்சிந்திய அத கேட்கும். அசிந்திய பேதா அபேத தத்துவம். அச்சிந்திய பேதம் அபேத தத்துவம். அதாவது பேதம் என்பது வேறுபாடு இல்லையா? அபேதம் என்றால் வேறுபாடற்ற நிலை. நித்திய தன்மையில் நாம் எல்லாருமே ஜீவாத்மாக்கள், பகவான் பரமாத்மா அதுல வந்து ஒன்றுபட்டவர்கள், வேறுபாடற்ற நிலையில இருக்கக்கூடியது. ஆனா நாம் எல்லாமே அணு ஆத்மா, பகவான் வந்து விபு ஆத்மா இல்லையா? அவர் அளவிட முடியாத அச்சிந்தம் என்றால் நம்முடைய இந்த கண்களால வந்து அளக்க முடியாது, இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய அந்த புலன்களும் நமக்கு முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கான புலன்களும் நமக்கு கிடையாது. பகவானுடைய ஆற்றல் வந்து அளவிட முடியாது இல்லையா? அவருடைய ஆற்றல், அவருடைய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அவருடையதுதான், அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு இல்லையா? அனைத்தையுமே அவரே படைத்தார். இப்படி இதெல்லாம் நம்ம வந்து படிச்சு வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில தெரிஞ்சு நாம் என்ன பண்றோம், அதை ஏத்துக்கிறோம். ஆனா அதை காணக்கூடிய இப்போ வியாசதேவர் கண்ட மாதிரி நமக்கு காணக்கூடிய அந்த பிராப்தம் வந்து நம்ம அந்த லலத்துல இல்லை இல்லையா? நமக்கு அப்படிப்பட்ட புலன்கள் இன்னும் அமைய பெறல இல்லையா? நாம் இன்னும் அந்த பௌதீக புலன்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த புலன்களை நாம தெய்வீகமாக மாற்றும் பொழுது இறைவனுடைய தரிசனத்தை காணக்கூடிய பிராப்தம் நமக்கும் கிடைக்கும். அதற்கான முயற்சி நாம கண்டிப்பா செய்யணும் இல்லையா? சோ அப்படி பார்க்கும் பொழுது அச்சிந்த பேதம் அபேத தத்துவம் என்பது அதுதான். ஓகே. ஒரே சமயத்துல ஒன்று போல இருக்கும், ஆனா வேறுபாடும் இருக்கும். சோ நித்திய தன்மை, ஜீவன் எப்பொழுதுமே நித்தியமானவன், பகவான் எப்பவுமே நித்தியமானவர் இல்லையா? நித்யோ நித்யோ நாம் சேத்தன சேத்தனானாம். அவரும் உணர்வு உண்டு, நமக்கும் உணர்வு உண்டு இல்லையா? அந்த ஒரு விஷயத்துல நாம காமன். ஆனா நம்ம வந்து அவருடைய ஆற்றலை வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஆற்றல் எல்லாம் கிடையாது இல்லையா? எனினும் அவர் தாமதமாக எங்கும் இருக்கவில்லை அப்படின்னு எல்லா இடத்துலயுமே பகவான் இருக்கார். பிரபஞ்ச தோற்றம் கிருஷ்ண சக்தியின் காட்சியே அன்றி வேற எதுவுமே கிடையாது. இந்த சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவை சிருஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லாவற்றிலுமே பகவான் இருக்கார். ஆனா அதை நாம புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் என்பது நமக்கு கிடையாது. மேலும் எதுவும் இல்லாத போது, அதாவது கிருஷ்ண உணர்வு இல்லாத போது நாமும் கிருஷ்ணரும் வேறுபட்டு நிற்கிறோம்.
சோ நம்ம அஞ்ஞானத்துல இருக்கும் பொழுது இறைவனை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் கிடையாது. அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கா, இறைவன் என்று ஒருவர் இருக்கார் என்பதையுமே நம்ம வந்து நினைக்கக்கூடிய அந்த இது ஞானம் என்பது நமக்கு கிடையாது. அதிர்ஷ்டவசமாக இந்த கிருஷ்ண உணர்வு இருந்து விட்டால், ஒருவேளை பக்தி தொண்டில் நாம் நிலை பெற்று விட்டால், அப்பொழுது நாம் கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டு நிற்பது கிடையாது. ஹரே கிருஷ்ணா. அப்பொழுது நாம வந்து கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டு இருப்பது கிடையாது. சோ எப்படின்னா, இறை உணர்வை புரிந்து கொள்வதற்கு நமக்கு அந்த ஞானத்தை பகவானே நமக்கு கொடுக்கிறார். மேலும் நாம் அந்த பக்தி பாதையை வந்து பக்தி தொண்டு செய்து கொண்டு செல்வதற்கான வாய்ப்பையுமே பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஓகே, அதை அந்த ஒரு ஒவ்வொரு அடியிலுமே நம்ம வந்து அவருடைய கருணையை வந்து உணர்றதுக்கான வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இறைவனை நாம விட்டு எப்பவுமே பிரிந்திருக்க மாட்டோம். சம்பந்தம் என்பது அழகா வந்து ஏற்படுத்தப்படும். பிரயோஜன சம்பந்தம் அபிதயா எனக்கூடிய அந்த பாகத்தை நாம செயல்படுத்திட்டு இருப்போம். அதற்கான பிரயோஜன் பார்ட் என்னன்னாக்கா, நாம நம்முடைய ஃபியூச்சர் லைஃப் ஒன்று அவருடைய திருவடிகள், இல்லை என்றால் ஒரு நல்ல பிறப்பு என்பது மீண்டும் அவருடைய தொண்டு ஆற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இது 2 ஆப்ஷன் நமக்கு கண்டிப்பாக உண்டு. ஜடசக்தி, அதாவது அப்பொழுது நாம் கிருஷ்ண உணர்வை புதுப்பிக்கும் வழிமுறைதான் பக்தி தொண்டாகும். அதாவது மீண்டும் அதாவது அந்த கனெக்டிவிட்டி ஏற்படுத்துறது என்னது? பக்தி தொண்டு தான். ஜடசக்தி கிருஷ்ணரை விட்டு வேறான ஒன்று அல்ல. பகவான்லேருந்து பிரிந்திருந்தாலும் அவை அனைத்துமே இந்த ஜடசக்தியும் பகவானுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. சோ நம்முடைய பௌதிக வாழ்க்கை, நாம் வாழ்றது இங்க பௌதிக வாழ்க்கையாக இருந்தாலும் அந்த பௌதிக வாழ்க்கையை வந்து இறை உணர்வு கொண்டு ஆற்றும் பொழுது, செயல்படுத்தும் பொழுது அதுவுமே வந்து தெய்வீகமாக தெரியும். ஓகே, தெய்வீகமாக மாறும். சோ நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியத்தை ஒரு பகுதியை வந்து இறைவன் தொண்டு காட்டும்படுவது அந்த சம்பாத்தியமே தெய்வீகமாகும். அதனால விளையக்கூடிய பலன்கள் நன்மையைத்தான் ஏற்படுத்தும். சோ எப்போ நாம் இறைவனை விடுத்து நம்முடைய சுயபலன் திருப்திக்காக மட்டும் நாம மேன்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோமோ, அது வரைக்குமே வந்து நாம பாவப்பட்ட நிலையில தான் நாம இருப்போம் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ண உணர்வு இல்லாத பொழுது அதை மறந்த உயிர் வாழி கிருஷ்ணரின் அம்சமாக விருந்தும் தன்னை ஜட உலகை அனுபவிப்பனாக தவறாக கருதி கொண்டு ஜடநிலையில் நீடிக்கும்படி ஜடசக்தியால் நிர்பந்தப்படுத்தப்படுகிறார். ரொம்ப அழகான வார்த்தைகள் இது எல்லாமே. அதாவது இறை உணர்வு அற்றவர்கள் நம்மளால அந்த வேறுபாடு காண முடியும் இல்லையா? இப்ப 4-5 வருஷமா இந்த கிருஷ்ண பயிற்சி நம்ம இருக்கோம். சோ நம்ம கிரேட் டிவோட்டி இல்லை, ஆனா ஒரு டிவோட்டின்ற ஒரு ஸ்தானமாவது பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். இந்த நாம ஏற்படுத்திக்கல, அவர் கொடுத்தது ஒரு பரம்பராவுடைய கருணை. எது நல்லது எது கெட்டது, ஒருத்தர் வந்து பௌதிகத்திலிருந்து செயல்படுறாங்களா இல்ல ஆன்மீக தளத்திலிருந்து செயல்படுறாங்களா அப்படிங்கறது வந்து அவங்கள செயல்படும் விதத்தை பார்த்து ஓரளவுக்கு நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியும் இல்லையா? எப்ப அவங்களுக்கு அளப்பரியாத ஆசை, பௌதிகத்தை இதை அடையணும் அதை அடையணும்ன்ற அந்த ஆசை, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், அக்ஷரம், இந்த 6 விஷயங்களை யார் ஒருத்தர் வெளிப்படுத்துறாங்களோ பௌதிக தளத்துல இருந்து, அதை கண்டிப்பா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுதான் இந்த இடத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண அம்சமாக விருந்தும். நாம் எல்லாமே கிருஷ்ண அம்சம் என்று எப்படி சொல்லப்படுகிறது? ஆன்ம நிலையில் நாம வந்து நித்தியமானவர்கள். பகவான் நித்தியமானவர், நாம நித்தியமானவர்கள் ஆன்மீக தளத்துல. அதனால்தான் அது கிருஷ்ணருடைய அம்சம் இல்லையா? தன்னை ஜட உலக அனுபவிப்பவனாக அப்படி இருந்தும் கூட தன் ஆன்ம நிலையை உணராமல் தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து அதாவது சுகிக்கிறதுக்காக இருக்கும் இல்லையா, ஆனந்தம் படுவதற்காக இருக்கும் பௌதிக தளத்துல நினைக்கக்கூடிய ஒருத்தன், அது தவறான கருத்து ஆக்சுவலி. ஆனா அவனுக்கு தெரியாது, அவன் தவறாக தான் வந்து அதை கருதி கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு இருக்காது. ஏன்னா அவன் அஜ்ஞானத்துல இருப்பான். சோ ஞான தளத்துல இருக்கிறவங்களுக்கு அது நன்னாவே புரிய ஆரம்பிக்கும். சோ தன்னை கொண்டு ஜடநிலையில் சிக்கி அப்படின்னா மாயையில சிக்கி கொண்டு ஜடநிலையில் நீடிக்கும்படி அப்படின்னா அவனுடைய செயல்கள் அனைத்துமே வந்து மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திற்கு வரக்கூடிய செயல்பாடுகளாக அமைந்திருக்கும். சோ பௌதிக தளத்திலே இருந்து பௌதிக கண்ணோட்டத்தோடையே அதை எடுத்து இல்லையா அவ்வாறே செயல்பட்டு அதனால் வரக்கூடிய நன்மை தீமைகளுக்காக அவனுடைய உணர்வுகளையுமே அவன் வந்து அனுபவித்துக் கொண்டிருப்பான். நிறைய சம்பாத்தியம் வரும்பொழுது அகங்காரத்தையும் அதாவது மேலும் வந்து நஷ்டம் வரும்பொழுது துவண்டும் வந்து படுத்திருப்பான். இதெல்லாமே பௌதிக பண்புகள் தான். ஏன் நீடிக்க முடியும்? ஜடசக்தியால் அவன் வந்து நிர்பந்தப்படுத்தப்படுவான். he will be forced actually இல்லையா? அவனுக்கு அந்த ஒரு சூழல் வந்து அவனுக்கு வந்து வழங்கப்படும்
ஏன்னா அவன் நோக்கம் எப்படி இருந்தது? பௌதீகத்திலிருந்து ஆற்றக்கூடியது. பௌதிக தளத்திலிருந்து நாம பௌதிக செயலை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதனுடைய விளைவுகளுக்கு நாம நம்முடைய உணர்வுகளுமே வந்து பலியாகும். அதே பௌதிக செயலை வந்து இறைவன் நமக்கு கொடுத்திருக்கார். அதை எவ்வாறு ஆற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து அவர் பாதங்களை விட்டுட்டோம்னா, அவரே வழி நடத்திட்டோம், நாம் என்ன செய்யணும்ன்றத வந்து சொன்னோம்னா நமக்கு அது நல்ல ஒரு பாதையாக அமையும். ஏன்னா அடுத்தவங்களுக்கு நம்ம பாதகம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் வந்து கண்டிப்பாக செய்கிறோம். எப்போ? பௌதிக தளத்திலிருந்து செய்யும் பொழுது. ஓகே. அதே ஆன்மீக தளத்திலிருந்து ஆற்றும் பொழுது வேறு யாருக்குமே வந்து நாம துன்பத்தை ஏற்படுத்தாத ஒரு உணர்வு கொண்டு நாம செயல்படக்கூடிய மார்க்கம் நமக்கு இறைவன் வழங்குவார். அதுவே வந்து பாவத்திலிருந்து பாவச் செயல் செய்யாம இருக்கக்கூடிய ஒரு பாதை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது பகவத்கீதையிலுமே விவரிக்கப்பட்டது. உயிர் வாழியை செயற்படும்படி நிர்பந்திப்பது எது? இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் இல்லையா? இந்த 3 குணங்கள் தான் இந்த மாயை என்பதும் கூட. ஜடசக்தியே என்றாலும் அவன் தன்னை தானே அனுபவிப்பாளன் என்று தவறாக எண்ணுகின்றான். அதுக்குதான் பகவான் வந்து கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாசனகான்னு சொல்லிட்டு 2.47ல சொல்லியிருக்கார் இல்லையா? சோ உனக்கான கடமையை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. பலன்களுக்காக நீ என்றைக்குமே விழையாதே. நீதான் அந்த செயலுக்கான காரணம் என்று நீ எப்பொழுதுமே கருதாதேன்னு சொல்றார். அது நல்லதானா இருக்கட்டும் கெட்டதானா இருக்கும், யூ ஹவ் பீன் ஃபோர்ஸ்டு டு டு பிகாஸ் ஆஃப் திஸ் 3 குணாஸ் இல்லையா? அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்றார். பகவான் கிருஷ்ணரின் ஆலயத்தில் அர்ச்ச விக்கிரகம் 3 நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த டிடி வர்ஷிப் இஸ் நாட் ஈஸி. அவ்வளவு சுலபமான விஷயமே கிடையாது. we have to follow cleanliness. ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே ஒவ்வொரு இன்ச்லயுமே வந்து நாம அதாவது தூய்மையை வந்து நாம நிலைப்படுத்தி கொண்டே போகணும். வெளிப்புற தூய்மையும் வேணும், வெளிப்புற தூய்மை வந்து நாம செயல்படுத்த உள்ள இருக்கக்கூடிய தூய்மை வந்து அதிகரித்து கொண்டே போகும். சோ கோயில்ல நாம பூஜை பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா that itself a great mercy. ஓகே. அந்த மெர்சியை வந்து நம்ம நற்பாதையில எடுத்துட்டு போகணும்னா வில் பி அச்சீவிங் த கிரேட் ஆக்சுவலி இல்லையா? ஸோ அதை நாம புரிஞ்சுக்கணும். அர்ச்ச விக்கிரகம் வந்து வெறும் விக்கிரகம் தான் அது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா அப்ப நமக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நாம பெருசா நம்ம தெரிஞ்சுக்கல அப்படின்னு அர்த்தம் இல்லையா? பகவான் நேரடியாக நமக்கு தரிசனம் கிடைக்கிறதுக்கான அந்த குவாலிஃபிகேஷன் நமக்கு இல்லை இப்போ இல்லையா? we are striving. எப்ப பகவான் தரிசனம் கொடுப்பார் என்பது நமக்கு தெரியாது இல்லையா? கொடுக்காமலையும் போகலாம், நமக்கு தெரியாது. வேற ஒரு விதத்துல நமக்கு உணர்வான ஒரு மார்க்கத்தையும் கொடுக்கலாம். எந்த விதத்தை யாருக்கு என்ன அனுபவம் ஏற்படும்ன்றது வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்தந்த மனிதருடைய நம்பிக்கை, முயற்சி இதன் அடிப்படையில தான் அது நிகழும். சோ இங்கே பகவான கோயில்ல வந்து அர்ச்ச விக்கிரகமா நம்ம பார்க்கும் பொழுது அங்கே இறைவன் இருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து அவருடைய திருவடிகள்ல இருந்து நம்ம வந்து எண்ணி அவரை வந்து நம்மளையும் அறியாம அவர் மீது பக்தி கொள்ளும் பொழுது உண்மையிலேயே அங்க பகவான் இருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இல்ல சும்மா போயிட்டு இப்படி கையை கும்பிட்டு நம்ம வரும்பொழுது அங்க என்ன ஒன்னும் ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. நம்முடைய பாவம் எப்படியோ அபாவான்னு சொல்லிட்டு இருந்தாரு இன்னைக்கு. அதாவது 3 நாளா அபாவம் மீன்ஸ் எல்லாமே ஷார்ட்கட்ஸ் தான் நம்ம இல்லையா? ஈக்குவலண்டா நம்ம வந்து பண்றோம். அதாவது ஒரு 1000 மந்திரங்கள் சொல்றதுக்கு நம்ம ஒரு 2 மந்திரம் சொல்லிட்டு அதுக்கு இதுக்கு சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம் இல்லையா? அதுக்கு ஈக்குவலண்ட் இது, அதுக்கு ஈக்குவலண்ட் இதுன்ட்டு நம்ம போறோம். அந்த மாதிரி செயல்கள் அப்படின்னா முக்கியத்துவம் எப்படி, அதாவது பகவானுடைய திருத்தொண்டுக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நோக்கம் என்ன, அவருக்கு தொண்டு புரிந்து அவரை ஆனந்தப்படுத்தணும், அவரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கறதுதான் கோயில் வழிபாடே. பூசாரிகளாக இருக்கக்கூடியவங்களுடைய செயல்படும் தன்மை இப்படி இருக்கணும். அவங்களுடைய மனசும், அதாவது உட்புற தூய்மை வெளிப்புற தூய்மை ரெண்டுமே முக்கியம். அதுக்கப்புறம் வந்து சிரமத்துக்காக நம்ம வந்து ஷார்ட்கட்ஸ் வந்து பண்ணவே கூடாது. ஸோ தட் அண்ட் ஆல் இஸ் லைக், அதாவது நாம என்னதான் அந்த இடத்துல நைவேத்தியம் வந்து கொடுத்தாலும் இட் வில் நாட் பி கன்சிடர், கிருஷ்ணா வில் நெவர் டேக் அப்படிங்கிற ஒரு இது அழகா சொல்லப்பட்டார். அவர் நேத்து முந்தினதான் ரொம்ப அழகா சொன்னார். ஸோ நம்ம எப்படி அதே பாவத்தை கொண்டு நம்ம வீட்லயுமே நம்ம செய்யலாம். ஓகே. நம்ம ஹையர் லெவலா அங்க பண்ற மாதிரி நம்ம பண்ணவும் முடியாது, அந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணவும் முடியாது. வீட்டை வந்து நாம கோயில் அளவுக்கு நம்ம பண்ண முடியாது. ஆனா நம்ம மாதாஜி பூவை கூட நூல்ல கட்டி கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க மாதாஜி. ஓகே.
நார்ல கட்டி கொடுத்தாதான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது ஏன்னா மாதாஜி, வாழை வாழை நார் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆமா. இட் ஹாஸ் இட்ஸ் ஓன் எனர்ஜிஸ். ஸோ சிலது எல்லாமே நியமங்கள், இது இப்படித்தான். ஏன்னா நேத்து 2 டேஸா அந்த பிரபுஜி வந்து அழகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. பாசிட்டிவா வந்து ஒரு எனர்ஜி அதிகமா கோயில்ல மட்டும் ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஐட்டம்ஸ் விச் ஹாஸ் பீன் யூஸ்ட், அந்த இடத்துல உபயோகப்படுத்தியிருக்க பொருட்கள் எல்லாமே வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து மல்டிப்ளை பண்ணும் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு நூல் கொடுத்தா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் மாதாஜி. அண்ட் தென் இட் இஸ் ஈஸிலி அவைலபிள் ஆல்சோ இல்லையா. இப்போ வாழை நார் வந்து ரொம்பவே பாசிட்டிவ். வாழையினுடைய ஒவ்வொரு பாகமுமே வந்து புனிதமான செயல்கள் எல்லாத்துக்குமே உபயோகப்படுத்துறோம். வாழை பூவு, வாழை தண்டு இல்லையா, வாழைக்காய், வாழைப்பழம் இல்லையா, அடுத்து எல்லாமே வாழை இலை. வாழை இலையில சாப்பிட்டா நமக்கு வந்து தட் இஸ் என்ன சொல்லுவாங்க, அந்த குளோரோஃபில் கிடைக்கும். அந்த பச்சையத்தோட சேர்ந்து சூடு சாதத்தை அதுல போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணுமா மாதாஜி. 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்து அந்த ஸ்மெல்லு, அது ஒரு தனி இந்த தோசையை எடுக்க வரலைன்னா அந்த வாழை இலைய நாளா கொஞ்சம் திக்கா மடைச்சிட்டு அதுல அப்படி தேய்ச்சிட்டு ஒரு ஸ்பூன் அப்படின்னு சொல்லி ஒரு டிப்ஸ் போட்டிருந்தாங்க. அது டேஸ்டும் கொடுக்குமா, ஒரு ஸ்மெல்லு, ஒரு நல்ல ஒரு இதுவும் கிடைக்கும். வாழை மரம் கண்டென்ட்ல அயன் இருக்கு மாதாஜி, இருக்கா அதுல சத்தம் அயன் இருக்கு. பட் தட் இஸ் வெரி குட் ஃபார் ஹெல்த். நீங்க சூடு சூடா சாப்பாடு வாழை இலையில, நீங்க வீட்டுக்கெல்லாம் முன்னாடி எல்லாம் வரும்போது யாருமே நம்ம விருந்தாளி வந்தா நம்ம பிளேட்ல எல்லாம் சாப்பாடு பண்ண மாட்டோம். ஆமா ஆமா ஆமா. பின்னாடி பக்கம் தோட்டத்துல வந்து வாழை செடி இருக்கும், போய் அப்படியே பிளேட்ல போட்ட மரியாதை குறைவா நினைப்பாங்க. ஆமா, அவங்களுக்கு வந்து தலைவாழை இலை போட்டு ஆமா இல்லையா. ஸோ தட் இஸ் த ரெஸ்பெக்ட். அவங்களுடைய ஆரோக்கியமும் அதுல வந்து அடங்கிருக்கு இல்லையா. ஸோ எவ்ரி திங் இஸ் ரிலேட்டட் டு த ஹெல்த். நமக்கு இங்க வாழும் காலம் வரைக்குமே நம்முடைய கலாச்சாரத்துல வந்து எல்லாமே வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா நாம அதையெல்லாம் வந்து மறந்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட்ல உட்காந்துட்டு இருக்கோம் நம்ம இல்லையா. ஸோ வி ஆர் ரன்னிங் பிஹைண்ட் த, அதாவது எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு வந்து ஆபத்தாக முடியறது, குறுகிய காலமாக முடியறது, அப்படிப்பட்ட செயல்கள்ல தான் நாம வந்து ஈடுபட்டு இருக்கோம். ஸோ நமக்கு வியாதிகள் வரவழைக்கிறதுக்கான செயல்கள்ல தான் நாம ஈடுபடுறோம் இல்லையா. மேலும் பக்தன் வந்து ஆலயத்தில் இருக்க மூர்த்திக்கு செய்யும் பக்தி தொண்டு நேரா புருஷோத்தம்னான அது அந்த வைகுண்டத்துல இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கே போய் சேரும். ஆலய வழிபாட்டுல நாம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே அந்த இறைவனுக்கு போய் சேரும். பகவான் அங்க ரெகக்னேஷன் ஆல்ரெடி பண்ணியிருப்பார். மனிதர்கள் நம்மளை ரெகக்னைஸ் பண்ணணும் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. சில பேர் பக்தி பண்ணும் பொழுது அவங்க சேவை செய்யக்கூடிய சேவை இந்த ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்லயுமே உண்டு இது இல்லையா. நான் இந்த சேவை செஞ்சு எனக்கு எந்த ரெகக்னேஷனுமே கொடுக்கல, எனக்கு யாருமே அக்னாலஜ்மெண்ட் பண்ணல, நான் பண்ணது கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உண்டு. 99% உண்டு. ரெகக்னேஷன் நம்ம மனிதர்கள்கிட்டே நம்ம ரெகக்னேஷன் எதிர்பார்க்கவே கூடாது. இறைவன் நாம செய்த தொண்டு வந்து தூய்மையானதா, ஏத்துக்கினாரா அப்படிங்கிற உணர்வை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் உண்மையான அங்கீகாரம். மனிதர்களே அங்கீகாரம் பண்றது வந்து தட் இஸ் அது வந்து அவ்வளோ தேவையில்லாத ஒன்று. வழங்கணும், அதாவது அடுத்தவங்களை நம்ம வந்து குளோரிஃபை பண்ணலாம், அது வேற. ஆனா அந்த புகழ்ச்சிக்கு நாம அடிமையாக கூடாது. உண்மையிலேயே நாம கர்த்தாவே கிடையாது இந்த இடத்துல இல்லையா. செயல்படுத்த வைக்கிறார் அவர் தான் அந்த வாய்ப்பை கொடுக்கிறார், பரம்பரா வாய்ப்பு கொடுத்திருக்கு. அப்படிங்கிறத எண்ணிக்கொண்டு நாம் ஆற்றினோம் என்றால் இங்க ஆற்றக்கூடிய எந்த தொண்டுமே நமக்கானது கிடையாது, எல்லாம் இறைவனுக்கானதுன்றது அந்த பாவத்தை நம்மளால வளர்த்துக்க முடியும். அதை விடுத்துட்டு நான் செய்தேன், நான் செய்கின்றேன், நான் சொல்றேன், நான் பண்ணேன், ஏன் எனக்கு அந்த பதவி கொடுக்கல, ஏன் எனக்கு அந்த பொசிஷன் கொடுக்கல. ஆன்மீக தளத்திலுமே இந்த வந்து செயல்பட்டால் அந்த ஆர்கனைசேஷன்ல வந்து ரொம்ப சறுக்கல் வரும். நம்ம கொஞ்சமா சேவை பண்ணிட்டு வெரி ஹையர் லெவல்ல நம்மள வந்து அடுத்தவங்க போடணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே வந்து மிக தவறான ஒன்று. சேவை என்பது நாம் கிருஷ்ணருக்காக செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்ப கிருஷ்ணருக்குன்னு செய்யும்போது நமக்குன்னு என்ன இருக்கு அந்த இடத்துல? ஒண்ணுமே கிடையாது. அதை நாம ஃபர்ஸ்ட் உணரும். அப்படி உணர்ந்தோம் என்றால் தட் இஸ் குட். அதனாலதான் அடுத்தவங்களை நம்ம புகழ வேண்டிய அவசியமும் கிடையாது. அடுத்தவங்களுடைய
அடுத்தவங்க நம்மள புகழணும்னு நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. 2 விஷயங்களுமே இருக்கும். ஆனா அவங்க செய்த நல்ல ஒரு இத வந்து நல்ல ஒரு ஆங்கிள்ல வந்து நம்ம எடுத்துரைக்கணும். அது வேற. அவங்கள வந்து ஓவரா நம்ம வந்து புகழக்கூடாது. அது தவறு. ஓவரா புகழ்ந்தாலும் அவங்களுடைய அகம்பாவத்துக்கு நாம தான் மூல காரணமாயிடும். நான் கிரேட் அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்ககையில கண்டிப்பா வந்துரும். ஓகே. ஸோ அந்த மாரி விஷயங்கள நாம செயல்படவே கூடாது. மூர்த்தி இந்த உணவு இது எல்லாமே இந்த 3 நாட்கள் வந்து எப்படி உணவு படைக்கணும் இல்லையா? ஆச்சமன் பார்த்தீங்கன்னா, எவ்ரி மொமெண்ட் ஆச்சமன் ஆக்சுவலி. அந்த ஆச்சமன்ல எத்தனை இருக்கு? சாமானியமா, சாமானிய அர்க்யா, பார்த்தீங்கன்னா ரொம்ப வேறுபட்டது. அப்ப விசர்க அர்க்யம் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஆச்சமன எப்பவுமே நம்ம செப்பரேட்டா வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லிக் குடுத்தாரு இன்னைக்கு 3 நாட்களாக. அத பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்ல இதே மாரி ப்ராசஸ வந்து நம்ம சிம்பிளா வந்து செய்யறதுக்கு நம்ம பழகிக்கணும். அப்ப நம்ம உண்மையிலேயே அங்க ஆப்பரேட் பண்றது வந்து இட் வில் கெட் மூவ்ட் இன்டு தி பிரசாதம். அந்த பிரசாதத்தை நம்ம வீட்ல யாரு சாப்பிட்டாலுமே அவங்க கண்டிப்பா மாறிடுவாங்க. அப்படின்னு நம்ம பண்ணக்கூடிய இந்த சமர்ப்பணம் வந்து அவ்வளோ பியூரிஃபைடா இல்ல. ஏன்னா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த வைக்கக்கூடிய ஆஃபரிங்க கூட வந்து ஃபர்ஸ்ட் சுத்திகரிக்கிறாங்க. அந்த போகே வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் பகவானுக்கு குடுக்குறாங்க. ஸோ தட் டூ மச் ப்ராசஸ் இருக்கு. ஓகே. இட் இஸ் நாட் ஈஸி. இறை வழிபாடு, ஆலயத்துல பண்ணக்கூடிய வழிபாடு இட் இஸ் நாட் அட் ஆல் ஈஸி. அத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க செய்யக்கூடிய அந்த அந்த இடத்துக்கு நம்ம போகும்பொழுது எப்படி பக்தி பண்ணணும்? இவ்ளோ கிரேட்ஃபுல்லா செய்றாங்க இல்லையா? இட் இஸ் நாட் ஈஸி ப்ராசஸ். ஒவ்வொரு நாளுமே வந்து ஏன்னா பல்ராம் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம தமிழ் டீம் தான் வந்து பிரசாத நைவேத்திய ஆப்ஷன் வந்து பகவான் கிருபையும், ராதாராணியுடைய கிருபையும், ஆல் சீனியர் டிவோட்டீஸ் ஒரு குரு பரம்பரானுடைய கருணையால கிடைச்சது. ஆனா 3 வேளையுமே நாங்க செய்யறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சது. ஸோ 1 டே செஞ்சதுனாலே பார்த்தீங்கன்னா, எவ்வளோ செய்யற வரைக்குமே நமக்கு எந்த வலி, வேதனை எதுவுமே தெரியாது. ஆனா ஈவினிங் ஆன பிறகு ஃபுல்லு டயர்டா எப்போ போய் படுத்து தூங்கணும்னு தோணுச்சு. அயர்ந்து உறங்கக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ தட் வாஸ் வண்டர்ஃபுல் கோஆர்டினேஷன் இன் த தமிழ் டீம். ஸோ ஈவன் பிரபுஜி வாஸ் ஆல்சோ டெல்லிங். ஸோ எல்லாம் ஃபுல் இன்னைக்கு தமிழ் டீமா அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஸோ அப்படி இட் வாஸ் அ குட் திங். சைலண்டா எல்லாருமே வந்து வேலை பண்ணாங்க. தாரணி மாதாஜி, ரேவதி மாதாஜி, உஷா மாதாஜி, ஓகே, சித்ர சுப்பிரமணியன் மாதாஜின்னு ஒருத்தவங்க அவங்க இங்கிலீஷ் டீம், ஓகே, மல்லிகா மாதாஜி. மல்லிகா மாதாஜி ஒரு வேளை தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியல. ஸோ இப்படி எல்லாருமே ராதிகா மாதாஜி கொஞ்ச நேரம் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களாலேயும் அவங்க அன்னைக்கே வந்து கிளம்புனாங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க அப்புறமா. ஸோ அப்படி ஒண்ணுமே நம்ம பக்தி பண்ணக்கூடியதுல வந்து நம்ம ஒண்ணுமே செய்யல. ஆனா தட் வாஸ் வெரி ஹார்ட் ஃபீலிங் சேவா ஆக்சுவலி. நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா தட் இஸ் ஹார்ட் ஃபீலிங் சேவா. அந்த ஒரு சேவை வந்து நம்ம எத்தனை ஜென்மங்கள் புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் அந்த ஆப்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அதாவது இறைவன் சேவை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. அது கிடைச்ச போது அந்த வாய்ப்பை நாம சிரமேற்கொண்டு அதாவது அவ்வளோ தலைமையில வச்சு நம்ம வந்து அதை வந்து பண்ணணும். அப்படி ஒரு இது வரணும். பாவம் வரணும். ஈடுபாடு கொண்டு செய்யணும். ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் வேறாக இருக்கும் நிலைதான். அதுதான் அச்சிந்த பேத அபேத தத்துவம். நம்ம கிருஷ்ணர் சொன்னதும் சரி, நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொன்னதும் அதேதான். கோபியர்கள் எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருந்து ஜட மாசுகளிலிருந்து விடுபட்டார்கள். ஜட உலகை தான் அனுபவிக்க தவறாக கருதும் உயிர் வாழியின் உணர்வு அதுதான் ஜீவ கோஷம். கோஷம் என்றாலே அந்த நிலையை சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த பர்டிகுலர் பொசிஷன் ஜீவ கோஷம்னா இந்த ஜீவன் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து பௌதிகத்திலேயே இருக்கக்கூடிய நிலை இல்லையா? அவனே வந்து ஒரு பரமாத்மா அந்த ஒரு அதாவது ஒரு பிரம்மன் நிலை. இந்த ஜீவன் வந்து பிரம்ம நிலை அடையும் பொழுது தெய்வீக நிலையை உணர்கின்றான் இல்லையா? ஆனா அவன் எப்பொழுதுமே ஜீவனாகவே இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவன் என்ன ஆகுறான்? இந்த ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்ம அதுலயே வந்து அவன் வந்து கவரப்பட்டு அது அந்த சூழலுக்குள்ளேயே அவன் வந்து சுழண்டு கொண்டே இருக்கின்றான். அதுக்குதான் வந்து ஜீவ கோஷம் என்று பெயர். அதாவது பொய் தன்னுணர்வில் சிறைப்பட்டிருப்பது என்பது பொருள். ஃபால்ஸ் ஐடென்டிபிகேஷன் இல்லையா? தான் உடல் என்ற அந்த ஒரு இதுல இருந்து நினைக்கிறது. தான் ஆத்மா என்பதை உணராத ஒரு நிலையில இருந்து செயல்படுறது. கோபியர்கள் மட்டுமின்றி கிருஷ்ணர் இந்த உபதேசத்தை பின்பற்றும் எவரும் உடனடியாக ஜீவகோஷம் என்ற சிலையிலிருந்து விடுபடுகிறார்கள். ஸோ இதெல்லாம் படிக்க படிக்க நாமளும் வந்து
இந்த ஆத்ம நிலையை வந்து இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு எடுத்துட்டு போகணும். அது எப்படி? பக்தி தொண்டுல ஸ்ரவணம் பண்ணணும், கீர்த்தனம் ஆனா பண்ணணும். இதெல்லாம் படிக்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு மாதாஜி. நம்ம ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோ அப்படின்னு நோ நீட் டு ஃபியர் மாதாஜி. தப்பு பண்ணிடுவோமோன்ற அந்த ஆங்கிளுக்கு போக வேண்டாம். தப்போ சரியோ பகவானே எனக்கு வழிகாட்டு. ரொம்ப அவ்வளவுதான். கவனமா செய்ய வேண்டியது. மடியோட அந்த பயபக்தி எச்சில் எல்லாம் படாம அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் கொஞ்சம் கூட எஸ் ஸ்பிரிச்சுவல்னாலே வந்து உங்களுக்கு பங்க்சுவாலிட்டி இருக்கணும், அதாவது ஒபீடியன்ட் இருக்கணும் இல்லையா, சின்சியர் இருக்கணும், சின்சியாரிட்டி இருக்கணும், சீரியஸ்னஸும் இருக்கணும் இல்லையா, அதே மாதிரி அடக்கமும் இருக்கணும், சப்மிசிவாவும் இருக்கணும். இந்த பண்புகள் எல்லாம் நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கணும். பணிவு, அதுக்கப்புறம் வந்து அடக்கத்தோட இருக்கிறது, பணிவோட கேட்கறது, அதுக்கப்புறம் வந்து சரண்டர்னஸோட செய்யணும். இந்த பாவம் வந்து உங்களுக்கு பயமே இருக்காது. இந்த பாவம் எப்ப நம்ம கிட்ட இல்லையோ பயம் தானாக வந்து எப்பவுமே வேறுபட்ட நிலைகள் இருக்கும். ஏன்னா நம்ம மனசு ஒரே ஸ்திரமான நிலையில இருக்காது இல்லையா. இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது கிருஷ்ண புக் படிக்கிறதுனால எஸ் அந்த ஃபியர் வந்து இல்லாம இருக்கும். இதே நான் வெளியில போயிட்டு உட்காந்து நாம ஜபம் பண்ணும்போது யாராவது 2 பேர் என்கிட்ட பேச வந்தாங்கன்னாக்கா கண்டிப்பா பயம் வரும். ஏன்னா ஐ எம் கெட்டிங் டிஸ்ட்ராக்டட் இல்லையா. ஸோ நம்ம வந்து எப்போ நம்ம மனசு அலைப்பாயுதோ அப்போ அது பயம் வரும். அப்படின்னா நம்ம முழுசா கிருஷ்ண உணர்வுல இருந்து செயல்படலை அப்படிங்கிறத வந்து நாம அப்ப நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். ஸோ கிருஷ்ண உணர்வு கொண்டு செயல்படணும்னும் பொழுது சைலண்டா இருந்து பண்றதுக்கான வாய்ப்பை பிரகடனப்படுத்தக்கூடாது. போய் உட்காந்து நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கணும். ஸோ நிறைய பிரஜல்பாவை விட்டுறணும். இந்த ஃபோன் கால்ஸ் எல்லாம் தூக்கி அந்த ஃபோனை தூக்கி அந்த குப்பத்தட்டில் போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். முக்கியமான கால் இருக்கா அட்டன் பண்ணு, முக்கியமா இருக்கா அதை மட்டும் பேசு, அவ்வளவுதான். அந்த பேசுறத குறைச்சாலே நம்ம வந்து பக்தியில நின்றுடும். ஓகே, குறைக்கணும். கிருஷ்ணார் கிட்ட சொல்றாரு. இப்ப வந்து கோபியர்கள் வந்து உணர்ந்து சொல்றது, அதாவது கர்ப்போத கசாய் விஷ்ணுடைய நாபிலிருந்து பிரம்மர் பிறந்ததையுமே வந்து அதுக்கப்புறம் இந்த ஜீவன்கள் எல்லாம் பிறந்திருக்கிறத பத்தி அவங்க அழகா உணர்ந்து சொல்றாங்க. உமது மகிமைகளையும் சிறப்புகளையும் யாரும் அளவிட முடியாது. பகவானுடைய மகிமைகளை வந்து நம்ம யாராலுமே சொல்ல முடியும் இல்லையா. யோக சக்திகளில் சிறந்த ஞானிகளாலும் அவற்றை புரிஞ்சு சில சமயங்களை புரிஞ்சு அவங்களால கூட புரிஞ்சுக்க முடியாது இல்லையா. ஆனால் ஜட விரப்பு என்னும் இருண்ட கிணற்றுக்குள் விழுந்துள்ள கட்டுப்பட்ட ஆத்மா பகவான் கிருஷ்ணர் பாத கமல்களை சரணடைய முடியும். அவன் முக்தி பெறுவது நிச்சயம். யார் ஒருத்தர் அவ்வாறு சரணடைகிறாங்களோ அவங்க கண்டிப்பா இறைவனுடைய தலத்தை போய் சேர்றாங்க. அந்த சரணாகதி எனக்கூடிய அந்த பாவம் இல்லாம இல்லையா அபாவ நிலையில நாம செயல்படும் போது நம்ம என்னதான் ரிச்சா வந்து அப்படியே வெள்ளி தட்டுலையுமே தங்க தட்டுலையுமே தங்க நகைகளோட இறைவனை நாம பூட்டி வச்சாலும் அங்கே வந்து பாவம் இஸ் நாட் தேர் மீன்ஸ் பகவான் அதை ஏத்துக்கவே மாட்டார். நீங்க பாவத்தோட ஒரு அதாவது பத்திரம் புஷ்பம் பழம் தோயும் இல்லையா. ஒரு கிளாஸ்ல நீரோ இல்ல வந்து ஒரு பழமோ ஒரு பூவோ ஒரு இலையோ வச்சாலே நான் அன்பு கொண்டு செய்தால் நான் ஏற்றுக்கிறேன் பகவான் சொல்லியிருக்கார். பாவம் இல்லாத செய்யக்கூடிய எந்த சமர்ப்பணமும் இறைவன் ஏற்றுக்கொள்வது கிடையாது. கோபியர்கள் மேலும் கூறினார்கள், அன்பார்ந்த கிருஷ்ணா, நாங்கள் எப்பொழுதும் குடும்ப காரியங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். எனவே நீர் எமது இதயங்களில் உதய சூரியனை போல அப்படின்னா பிரகாசிக்கக்கூடிய சூரியனை போல எங்க இதயங்களை நீ எப்பவுமே இருக்கணும். அப்படிப்பட்ட வரத்தை எங்களுக்கு கொடுன்னு கேட்கிறாங்க. தட் இஸ் வெரி நைஸ் இல்லையா. அந்த மாதிரி ஒரு வரத்தை கேட்டு பெறது. நாமும் அதே மாதிரி கோபியர்களை போல பகவான்கிட்ட பிரார்த்திக்கலாம். பகவானே உன்னை எப்பொழுதுமே எண்ணக்கூடிய அந்த மனசை எங்களுக்கு கொடு. ஸோ அதாவது ரொம்ப பிரகாசமா இருக்கக்கூடிய அந்த மனசை வந்து எங்களுக்கு கொடு, அந்த பாவத்தை கொடு, உன்னை எப்பொழுதுமே பிரார்த்திக்கக்கூடிய மனசை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட நாம பிரார்த்திக்குவோம். இதுவே நீர் எமக்கு அளிக்கும் மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணவர்கள் எப்பொழுதும் மூழ்கி இருக்கும் கோபியர்கள் முக்தி பெற்ற ஆத்மாக்கள். அவர்கள் பிருந்தாவனத்தில் குடும்ப காரியங்களில் அகப்பட்டு இருந்த போல நம்ம வெளிப்புற தோற்றத்துல எல்லாமே இப்போ நம்ம ஒவ்வொருத்தருடைய மனசுல நம்ம பௌதிகத்துல செயல்படுறோமா இல்ல ஆன்மீகத்துல செயல்பட்டு இருக்கோமான்றது நமக்கு தான் தெரியும் இல்லையா. அது போல வந்து இந்த உணர்வில் அவங்க வந்து இறை உணர்வுல இருந்து கொண்டு எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். சோ அங்க பௌதிக செயல்கள் தான் செய்துட்டு இருக்காங்க. ஆயர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய மாடு பசு மாடுகள் எல்லாமே அவங்க பார்த்துக்கிறது, பாலை கறக்கிறது, வெண்ணெய் எடுக்கிறது இல்லையா, நெய் காய்ச்சறது, அடுத்து வந்து தயிர், இதெல்லாமே வந்து அவங்க அந்த வேலைகள் எல்லாமே ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா எப்பொழுதும் கிருஷ்ணரை அவங்க தங்களுடைய ஹிருதயத்துல தாங்கிக் கொண்டு கிருஷ்ணரோட அவ்வாறு இருக்கும் பொழுது கிருஷ்ணரை விட்டு அவங்க எப்பவுமே பிரிந்ததே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை தான் நாம எல்லாருமே வளர்த்துக்கணும். ரொம்ப முக்கியமான பாவம் இது ஆக்சுவலி. ஆனா இதுக்கு நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது மட்டும்தான் வரும் இது. ஸோ எல்லாமே இறைவனுக்கு நம்ம பார்த்து பார்த்து செய்யும் பொழுது அப்போ உறவு முறை என்பது நமக்கு ஏற்படுகிறது, அன்பு என்பது ஏற்படுகிறது.
அன்பு, அந்த பிரேமை என்ற பாவம் இல்லாம நம்ம இறைவனோட சம்மதத்தை நித்தியமா ஏற்படுத்தி கொள்ள முடியாது. சோ அப்போ இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போனாதான் நம்ம அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம தேடிக்கொள்ள முடியும். ஆனால் எடுத்த உடனே ஒரே நாள் எதையுமே நம்ம கிளீன் பண்ண முடியாது. படிப்படியா தான் நம்ம முன்னேற முடியும். கோபியரின் இந்த பரமான உணர்வு நிலையினை அடிப்படையில் சைத்தன்ய மகாபிரபுவின் போதனை அமைந்துள்ளது இல்லையா? அவர் தொடங்கி வைத்த ரத யாத்திரை. சோ குண்டீச்சாக்கு போறாரு இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு தான் பூரி ஜெகநாத். சோ ஜெகநாத்ல இருந்து அவர் எங்க போறாரு? பூரி இந்த டெம்பிள்ல இருந்து குண்டீச்சாக்கு போறது என்னது? அவர் விருந்தாவனத்துக்கு போறாருன்னு அர்த்தம். அங்கே இருந்து மீண்டும் இங்க வருவார் ஆக்சுவலி. சோ குண்டீச்சான்ற அந்த ஸ்தலமே விருந்தாவனம் எனக்கூடிய அந்த வீட்டுக்கு போற மாதிரி அவருக்கு சொல்லப்படுவதுதான். சோ அதுதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாங்க. கிருஷ்ணருடன் துவாரகைக்கு சென்று அவருடன் ராஜபோகத்துடன் வாழ்வதை ஸ்ரீமதி ராதாராணி எப்பொழுதுமே விரும்பவில்லை. அவள் துவாரகைக்கு செல்ல மறுத்துவிட்டாள். ஆதியான விருந்தாவன சூழலில் அவருடன் வாழ்ந்த அனுபவிப்பே அவள் விரும்பினாள். கோபியரிடமிருந்து பிரியம் கொண்டுள்ள பகவான் கிருஷ்ணர் என்னும் விருந்தாவனத்தை விட்டு செல்வதே கிடையாது. ஏன்னா எப்பொழுதுமே கோபியர்களுடைய ஹிருதயத்துல பகவான் இருந்துட்டே இருக்கார். அவங்க எப்பொழுதுமே அவருடைய வியாபகங்கள்ல இருந்து அவர்களுடைய செயல்களை எல்லாம் செயல்படுத்துகிறார்கள். அதனால எப்பொழுதுமே பகவான் கோபியர்களை விட்டு பிரிந்தது கிடையாது. கோபியர்களும் மற்ற விருந்தாவன வாசிகளும் எப்பொழுது முழுமையான கிருஷ்ண உணர்விலே இருப்பதையே அவர்கள் விரும்புகிறார்கள். சோ பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலில் 82ஆம் அத்தியாயமான கிருஷ்ணரும் பலராமரும் விருந்தாவன வாசிகளை சந்தித்தல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரி ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே